எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நான் வந்துட்டு ஓல்டு ஃப்ரிட்ஜ் வந்து எப்படி யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறது தான் வந்து இன்றைக்கான வீடியோ. தமிழில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் வந்துட்டு ஓல்டு ஃப்ரிட்ஜ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வீட்டில் வந்து வச்சுக்க யூஸ் பண்ணிக்கன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இடத்த அடிக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்துட்டு அந்த ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்சேஞ்ச் நம்ம கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 1000 ருபீஸ்க்கு வந்துட்டு எடுத்துக்கிறாங்க. இல்லை பழைய சாமானுக்காரனுக்கு நம்ம தரவு மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 500 ரூபாய்க்கு அந்த ஃப்ரிட்ஜ் வந்து எடுத்துக்கிறாங்க. நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது வந்து கொடுக்கறதுக்கு வந்துட்டு மனசு இல்லாமல் சரி ஏதோ ஒரு வகையில் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுட்டேன். ஆனால் வந்துட்டு வீட்டில் வந்துட்டு திட்டும் வாங்கினேங்க. ஏன்னா வந்துட்டு அது வந்துட்டு இடத்த அடிக்குது, அது எதுக்கு வச்சுருக்க, அதனால் என்ன யூஸு அப்படின்னு சொல்லிட்டு திட்டமும் செஞ்சாங்க. ஆனால் வந்துட்டு வாடகை வீட்டில் இருக்கிறோம். ஆனால் வந்துட்டு வீடு ஷிஃப்ட் ஆகிறவர்களும் நம்ம அந்த ஃப்ரிட்ஜ் வந்துட்டு நான் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கிளம்புற டைமில் வந்து பார்த்திங்கன்னா அது நம்ம எடுத்து பழைய சாமானத்துக்கு போட்டலாம். அது வரலும் நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃப்ரிட்ஜு வந்துட்டு நான் தரமாட்டேன்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டேங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் கிச்சனில் நம்ம யூஸ் பண்ணாத அப்பப்போ நம்ம யூஸ் பண்ணுற அந்த சாமானம்லாம் நான் போட்டு வச்சுருந்தேன். ஆனால் அதெல்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா தான் இருந்தது. ஆனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா அது ஒரு மாதிரி வந்துட்டு ஒரு ஸ்மெல் வந்துச்சு தான். சரிங்களா? அந்த பொருள் வந்துட்டு பார்த்திங்கன்னா எடுத்து யூஸ் பண்ணுறப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கப்புன்னு ஒரு ஸ்மெல் இருந்துச்சு. ஆனால் வந்துட்டு ஃப்ரிட்ஜெல்லாம் வந்து நல்லா க்ளீன் பண்ணி நல்லா ட்ரை பண்ணி தான் உள்ளே வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த ஸ்மெல் வந்துட்டு பிடிக்கலங்க. சரி நீ அடுத்தது பழைய சாமானுக்கு தான் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்த டைமில் தான் ஏன் நம்ம வந்து ஸ்டிச்சிங் அந்த நூல் இதெல்லாம் வந்துட்டு அந்த நம்ம அதுக்கு என்னென்ன நம்ம யூஸ் பண்ணுறோமோ அதெல்லாம் நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்மளுக்கு அது யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு சரி கொண்டு வந்து வச்சு எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ண ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. சரி அது வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு சொல்லலாம், அது ஒரு வீடியோவாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நான் இந்த வீடியோ எடுக்கிறேன். ஏன் ஸ்டிச்சிங் வீடியோ இன்னும் வந்துட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஏன் போடலை அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். இன்னும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கை வந்துட்டு வலி இருக்குங்க. வந்து லூஸாக வந்துட்டு நம்ம அந்த ஸ்டிச் பண்ணுற டைமில் வந்து பார்த்திங்கன்னா வலிக்குது. ஏன்னா வந்துட்டு கை வந்துட்டு ஆடுறனால ஷோல்டர் வந்து கொஞ்சம் பெயினாக இருக்குது. அதனால் வந்துட்டு இன்னும் கொஞ்ச நாளில் நான் வந்துட்டு ஸ்டிச்சிங் வீடியோஸ் நான் போடுறேன். இன்றைக்கி வந்துட்டு நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே என்னென்ன வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். உங்கள் வீட்டில் வந்துட்டு ஓல்டு ஃப்ரிட்ஜ் இருக்குன்னா நீங்களும் இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து ஃப்ரிட்ஜு அளவுக்கு நம்ம ஒரு கபோர்டு நம்மளுக்கு வாங்கணுன்னா கூட அந்த ரேட்டில் நம்மளால் வாங்க முடியாது. இருக்கிறவர்களும் அதை நம்ம வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி யூஸ் பண்ணலாம். சரி வாங்க ஃப்ரிட்ஜுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஃப்ரிட்ஜுக்கு மேலே நான் என்னென்ன வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இந்த கூடையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளூடூத்து ஸ்பீக்கர் இதெல்லாம் வந்துட்டு உள்ளே வச்சு மூடி வச்சுருக்கேங்க. ஏன்னா வந்துட்டு அந்த டஸ்ட்டு குட்டி குட்டியாக ஏதாவது பூச்சி இது உள்ளே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து மூடி வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பென் ஸ்டாண்டு பிள்ளைங்களது. பிள்ளைங்க வீட்டில் அங்கங்கே வச்சுட்டு போகிற பென்னு நமக்கு என்னென்ன நாம் என்ன யூஸ் பண்ணுறோமோ அதில் கொஞ்சம் எடுத்து நான் இதில் வச்சுருக்கேன். ஆனால் வந்துட்டு இது எடுக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்புறம் அங்கே வந்துட்டு சிசர் வச்சுருக்கேன். அப்புறம் வந்துட்டு ஷார்ப்னர் மேலே இருக்குது. இப்போ வந்து ஃப்ரிட்ஜுக்கு உள்ளே என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு டோரில் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். மேலே இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவர் ஸ்டிச்சு உஷா மிஷினுக்காக வாங்கினேன். இது ஒன்றும் நான் வந்து யூஸ் பண்ணல. யூஸ் பண்ணுற அப்போ வந்துட்டு நான் உங்களுக்கு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இதை காமிக்கிறேன். இந்த பாஸ்கில் என்ன இருக்குன்னா இந்த நம்ம எம்ப்ராய்டிங் போடுவோம் இல்லைங்களா, அதில் வந்து இந்த ஸ்டார் ரவுண்டு இந்த மாதிரிலாம் வந்து ஒரு அட்டையில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வச்சு மார்க் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷ்ஷு க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம இந்த குயிலிங் பண்ணுறப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்டர் இதெல்லாம் வந்து வாங்கினேன். இந்த சில்க் த்ரெட்டு ஜுவல்லாம் செய்கிறதுக்கு வந்துட்டு கட் பண்ணுறதுக்கு அதெல்லாம் வந்துட்டு இதில் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கொக்கி டப்பா, அப்புறம் குண்டூசி இது வந்துட்டு மேலே இருக்குங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா மார்க்கர் டூல்ஸ் இருக்குது, இந்த மாதிரி இருக்குது. கீழே வந்து டோரில் வந்து பார்த்திங்கன்னா மெஷின் ஆயில் இருக்குது, நூல். நம்ம இந்த மாதிரி நூல் நம்ம யூஸ் பண்ணுறோன்னா சட்டுன்னு வந்துட்டு ஒரு ப்ளவுஸ் 2 ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறப்பவே பார்த்திங்கன்னா நூல் வந்துட்டு டக்குன்னு தீந்துடும். தீரப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன கலர் நூல் வந்துட்டு தீருதுங்கிறது நம்ம கடைக்கு போகிறப்போ வந்துட்டு நமக்கு தெரியாது இல்லைங்களா. அப்போ வந்துட்டு நம்ம மறந்துடுவோம். மறந்துட்டு என்ன செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு
அந்த நம்ம என்ன ப்ளவுஸ் நம்ம ஸ்டிச் பண்ணுறப்போ அந்த நூல் தீருதோ அந்த பீஸில் வந்துட்டு கீழே உள்ள ஒரு பீஸ் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். எடுத்து நம்ம என்றைக்கு நம்ம போகிறோமோ அன்றைக்கி இதை எடுத்துகிட்டு போனோம்னா அந்த கலர் நூலெல்லாம் வாங்கிட்டு வந்து எப்பவும் போல் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஈஸியாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா காற்றோட்டம் இல்லாத இருக்குது இல்லைங்களா? உங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்மெல் நம்மளுக்கு வேணும்னா நீங்கள் வந்துட்டு நான் ஒரு பத்தி குச்சி வச்சுருக்கேன். நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு என்ன ஸ்மெல் பிடிக்குமோ அதை வந்து ஓடோனில் பிடிச்சிருந்துச்சுன்னா ஓடோனில் நீங்கள் உள்ளே வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு மைல்டாக அந்த ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். அப்புறம் வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா கலர் நூல் இருக்குது. இந்த மாதிரி நூல் வாங்கிட்டு நம்மளுக்கு வந்துட்டு சட்டுன்னு வந்து தீராது. ரொம்ப நாளைக்கு வந்துட்டு நம்மளுக்கு கிடைக்கும். இந்த குட்டி குட்டி நூல்லாம் பார்த்தீங்கன்னா 2 ப்ளவுஸ்லேயே தீர்ந்துருது. இப்போ வந்து ஃப்ரீசரில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ஃப்ரீசர் கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சில்க் த்ரெட் நூலெல்லாம் இங்கே வச்சுருக்கேன். இது வந்துட்டு மெஷின் எம்ப்ராய்டிங்கு ஹேண்ட் எம்ப்ராய்டிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். சில்க் த்ரெட் ஜுவல் நம்ம செய்கிறோன்னா அதுக்கு இதை எடுத்து யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த ட்ரே வந்துட்டு ரொம்ப ஈஸியாக இருக்குது. நல்லா நம்மளுக்கு வந்துட்டு என்ன இருக்குது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வந்துட்டு எல்லா நூலையுமே நம்மளால் வந்துட்டு பார்க்க முடியுது. இது வந்துட்டு அந்த ஃப்ரிட்ஜை யூஸ் பண்ணுறதுலேயே இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. இப்போ உள்ளே என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அந்த ஃப்ரீசருக்குள்ளே என்ன இருக்குன்னா இந்த பாக்ஸில் இந்த மாதிரி ஐட்டம்ஸில் இதில் இருக்குது. இந்த சாரீக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா பீட்ஸ் எடுத்துகிட்டு வந்துட்டு பின் பண்ணுறதுக்கு பதில் இது இப்படி எடுத்து நம்ம இப்படி சொருவிட்டோம்னா நமக்கு வந்து வயிற்றுலேயே அழுந்தாது, ரொம்ப நீட்டாக இருக்குது. இந்த மாதிரி வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இது வந்து ஊசிங்க. ஒரு 2-3 டைப்பாக வந்துட்டு நீங்கள் 16, 14, 15, 16, 18 இந்த மாதிரி வந்துட்டு எல்லா நீடிலும் வாங்கி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்துட்டு இந்த மாதிரி நம்ம வாங்கி வச்சிட்டோம்னா எல்லா மிஷினுக்கும் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜம்கி ஒர்க்கு ஒரு கலர் வந்துட்டு நம்ம போட்டு வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எலாஸ்டிக் இருக்குங்க. இதுலேயும் ஊசி. இது மாதிரி கொக்கி வந்து நம்ம பல்காக வாங்குறப்போ வந்து பார்த்திங்கன்னா ரேட் வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த பிள்ளைங்களோட ஜாமெட்ரி பாக்ஸெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணிக்கிறதுங்க. கொஞ்சம் வந்து நான் மேலே வச்சுருக்கேன். ஏன்னா வந்துட்டு வருது 2 கலர் வருது. இதில் ஒரு கலர் நான் எடுத்து மேலே வச்சுக்க யூஸ் பண்ணுறதுக்கு. இது வந்துட்டு அது தீர்ந்ததுக்கப்புறம் இது யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் ஹெச் பென்சில் க்ரையான்ஸ் இருக்குங்க. இதில் கொஞ்சம் எம்ப்ராய்டிங் நூல் உள்ள வச்சுருக்கேன். இதில் வந்து இந்த பீட்ஸ் குட்டி குட்டி பீட்ஸ் எல்லாம் இருக்குது இல்லைங்களா, இந்த குட்டி ஸ்டெச் போட்டு இந்த எம்ப்ராய்டிங்கு டேப்பு, இந்த ஆரி ஒர்க்குங்க இதுங்க இதுக்குள்ளே இருக்குது. இது வந்துட்டு இது பட்டன் உங்களுக்கு தெரியல, அமுத்துனா வந்துட்டு லாக் ஆகிக்கணும், அந்த மாதிரி பட்டன்.
கீழே வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டு, இது வந்துட்டு எம்ப்ராய்டிங் மிஷினுக்கு இந்த உஷா மிஷினுக்கு வந்துட்டு யூஸ் பண்ணுறதுங்க. இது வந்துட்டு இந்த ஓரம்லாம் அடிக்கிறதுக்கு, இந்த குட்டீஸ் ட்ரெஸ்ஸில் வந்து ரொம்ப லேஸாக இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் வந்துட்டு ஸ்டிச் பண்ணுறதுக்குள்ள இது நல்லா யூஸ் ஆகுது. புக்ஸு, இதில் வந்துட்டு ஃப்ரெஞ்ச் கர்வ், அப்புறம் டைரிங்க. இது வந்துட்டு ஆரம்பத்தில் நான் வந்துட்டு எப்படி ஸ்டிச்சிங் வந்துட்டு கற்றுக்கிட்டேன் அதெல்லாம் எழுதி வச்சுருக்கேன். அதை வந்து உங்களுக்கு நான் தனி வீடியோவை நான் போடுறேன். அப்புறம் வந்துட்டு நூல். கீழே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா, இப்போது நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் புதுசாக வராங்கன்னா அவங்களோட அளவு வந்து பார்த்திங்கன்னா நான் நியூஸ் பேப்பரில் கட் பண்ணி எடுத்து வச்சுப்பேன். ஓரளவுக்கு ரெகுலராக வராங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி சார்ட் பேப்பரில் இல்லைன்னா ஒரு கேலண்டரில் கட் பண்ணி எடுத்து வச்சுப்பாங்க. எடுத்து அந்த அளவு வந்துட்டு ஒரு பின் போட்டு எடுத்து வச்சுக்கிறது. அப்புறம் கீழே வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் போட்ட எம்ப்ராய்டிங் நான் போட்டு பழகினதெல்லாம் வந்துட்டு ஞாபகமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். கீழே வந்துட்டு அந்த கொஞ்சம் நம்ம கட் பண்ணி போட்டதில் ஓரளவுக்கு பெருசாக இருக்கிற கிளாத்தெல்லாம் வந்து மடித்து வச்சுருக்கேன். மறுபடியும் ஏதாவது தலைவாணி வர இந்த மாதிரி எதுக்கான்னு ஸ்டிச் பண்ணிக்கலான்ட்டு. அப்புறம் அங்கங்கே கிடைக்கிற அந்த எலாஸ்டிக்கு அந்த ஜிப் இதெல்லாம் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேங்க. அவ்வளோதான் நான் இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வணக்கம்.